ஆர்டிஆர் 2ல அன்னைக்கு ஒரு நாள் நான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப பாதையோரமாக 2 பேரும் ஒரு லாக்கரை வச்சு வெடி மருந்தால் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி என்னதான் அந்த லாக்கரில் இருக்குதுன்னு சொல்லி நானும் கிட்ட போய் பார்க்கலான்னு கிட்ட போனேன். நாங்கள் போய் நின்ன உடனே, யார் நீ, இங்கெல்லாம் நீ வரக்கூடாது, உடனே இங்கேருந்து நீ கிளம்பு அப்படி சொல்லி என்னை திட்ட ஆரம்பித்தாங்க. சரி கோவப்படாதீங்க, நான் அந்த இடத்த விட்டு உடனே நான் கிளம்புற சொல்லி நான் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் என் மனசு ரொம்ப உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்படி என்னதாண்டா அந்த லாக்கருக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லி திரும்பி பார்க்கலாம் திரும்பி பார்த்தேன். அதுக்கு அவர் சொன்னார், உடனே இங்கேருந்து போயிரு மகனே என்னாரு. ஆனால் கடைசியில் அவரே போயிட்டாரு. சரி அவர் தான் போயிட்டாரு, அவர் ஆத்மாவாவது சாந்தி அடையிட்டு சொல்லி அப்படி என்னதான் அந்த லாக்கருக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லி நான் அந்த லாக்கருக்கிட்ட போனேன். அந்த லாக்கருக்குள்ளே பார்த்தீங்கன்னா $40 இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து என்னோடய பேக்கில் போட்டுட்டு அவரோட ஆத்மா சாந்தி அடையிட்டுன்னு சொல்லி அவருக்காக ப்ரே பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன்.